வெல்கம் டு டிஜி கேமிங். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த பச்சை கலர் டவர் மேலே எப்படி ஏறுறது தான். முதல்ல நீங்கள் அது மேலே ஏறணும்னா அந்த பொம்மை எடுக்கணும். அந்த பொம்மை எப்படி எடுக்கணும் நான் கடைசியாக காட்டுறேன். உடனே அந்த டயர் மேலே ஜம்ப் பண்ணிக்கிட்டு அந்த ஏசி உள்ள ஒன்று போட்டுக்கோங்க. கரெக்டாக போட்டுட்டு இங்கே ரொம்ப பின்னாடி வந்துடுங்க, ரொம்ப முன்னாடியும் போயிடாதீங்க. கரெக்டாக ஒரு லெவல் நின்றுக்கிட்டு ஒரு ஜம்ப் பண்ணுங்கள். டயர் மேலே அடித்து அதுவே ஏறிடணும். அவ்வளோதான். இது மேலே ஜம்ப் ஆகிட்டு இப்போ நீங்கள் இந்த ஓரத்தில் கரெக்டாக ஜம்ப் பண்ணணும். ஜம்ப் பண்ணிட்டு இந்த ஓரத்துலேயே உட்காந்து வாங்க. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே விழுந்துருவோம். இந்த ஓரத்துலேயே இங்கே வந்துட்டிங்கன்னா அவ்வளோதான், ஆளை முடிஞ்சுது. இங்கே நீங்கள் மிச்சம் பொம்மையை போட்டு ஆடிக்கிட்டு இருக்கலாம், என்னெல்லாம் பண்ணலாம். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி ஏட்டு இங்கே நிற்கிறேன்டா நின்று நீங்கள் ஜாலியாக கொண்டாடலாம். வந்துட்டு ரெண்டு மால் தான் இருக்குது, இது ரெண்டுத்தும் போகணும். அப்படியே போட்டு கொஞ்ச நேரம் ஆடிட்டு இருக்கலாம். சரி வாங்க, அடுத்த ட்ரிக்கு அதை எப்படி எடுக்கிறதுன்னு காட்டுறேன். ஓகே, அதை இப்போ நான் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். அந்த பொம்மையை நீங்கள் முதல்ல எடுக்கணுன்னா நீங்கள் முதல்ல கையில் ஆச்சு கன் இருந்தால் எடுத்து வெளில போட்டுருங்க. எதுவுமே பேக்கில் இருக்கக்கூடாது. இப்போ நேராக போங்க. எந்த ஒரு கன்னையும் எடுத்தீங்கன்னா அது வேலை செய்யாது. நீங்கள் அதை மட்டும் எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தானாக வந்துடும். ஆனால் நீங்கள் சுடுற பட்டன், அந்த கிளிக் டு ஸ்விட்ச் பட்டன்லாம் அமுக்கிட்டிங்கன்னா அது போயிடும். அது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கலாம். அப்படியே சோஷியல் ஜோனுக்குள்ளே போய் நீங்கள் போடலாம், எங்கே வேணாலும் போடலாம். நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், உள்ளார வந்தாச்சு. இப்போ நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோதான் இருக்கும். நான் கொஞ்சம் தான் எடுத்தேன், அதனால கொஞ்சம் தான் வரும். ஆனால் ஒரு இடத்துல 2 தான் போட முடியும். 2க்கு மேலே போட்டிங்கன்னா அது மறைஞ்சு போயிடும். இதை வச்சு நீங்கள் எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். இதுதான் ட்ரிக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.